எஸ்டிஃபைல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு என்ன ஒரு வீடியோனா, ஆல்ரெடி எம்டியில் ஒரு இன்ஜினில் வந்து ஒரு சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நான் ஷோரூமில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஷார்ட் வீடியோ பார்த்துருப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. நார்மலாக வந்து எதனால் அந்த சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பழைய வீடியோ பார்க்கலைன்னா அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. அப்போ தான் அந்த சவுண்டு தெரியும். இப்போ என்னோடய பைக்கில் என்ன சவுண்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக அந்த விசில் மாதிரி ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து நான் ஷோரூமில் வந்து செயின் அட்ஜஸ்ட் பண்ண போகும்போது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே கேட்டபோது அங்கே மேனேஜர்ஸ் அந்த மாதிரி யாரும் இல்லை. அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணா வந்து சர்வீஸ் பண்ணேன். என்னோடய பைக் சர்வீஸ் பண்ண அண்ணா விட்டு கேட்கும்போது, இது நார்மலான வர சவுண்டு தான். சரி, ஓகேங்கண்ணா. இது நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங் என்னென்னா வந்து எதனால் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் நான் அப்படியே இதெல்லாம் சேர்த்து அப்படியே நானே ஒரு விஷயமா வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, பைக்கை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து சர்வீஸ் வந்து ஒரு 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம விடுவோம். இப்போ மினிமம் வந்து ஒரு 4000 என்னோடய வந்து 4000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா விடுவோம். அது வந்து மினிமம் நான் ஒரு 3900 போதே வந்து ஒரு 100-200 கிலோமீட்டர் போதே விட்டுருவேன். இப்போ நிறைய பேர் என்னென்னா அதுக்கு மேட்சிங்காக விடாமல் 4200 அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா பைக்கை வந்து ரஷ் பண்ணி ஓட்டக்கூடாது. அப்படி ரஷ் பண்ணும்போது அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து அந்த ஆயில் வந்து ரொம்ப வந்து ரஸ்ட் ஆகிருக்கும். அதுங்காட்டி வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து பைக்கை வந்து நல்லா ரஷ் பண்ணி ஓட்டும் போது வந்து அது வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் கொடுக்கும். அதுங்காட்டி தான் வந்து அந்த மாதிரி வால்வ் வந்து ப்ராப்ளம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். அதே மாதிரி பைக் வந்து ஓவராலாக ரஷ் பண்ணி ஓட்டினாவே இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா, டெஃபினெட்லி கண்டிப்பாக வரும். அது வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரஷ் பண்ணி ஓட்டும் போது சர்வீஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணாலுமே ஒரு 20,000 ஒரு 30,000 போகும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ என்னோடய பைக்கில் வந்து லைட்டாக தான் அந்த சவுண்டு வருது. அதுங்காட்டி பெருசாக ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி பைக்கை வந்து எப்போவுமே கரெக்டான டைமுக்கு வந்து சர்வீஸ் விட்ருங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கிலோமீட்டர் ஓட்டாட்டி பரவாயில்ல, 4 மந்த்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஓட்டாமல் கிலோமீட்டர்ஸ் ஓட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் 4 மந்த்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ வந்து நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கிங்க. அதனால தான் அந்த ஒரு சவுண்டு வருது. அதே மாதிரி ரஷ் பண்ணி ஓட்டுறது அப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக நீங்கள் டாப் ஸ்பீட் ஓட்டுறது அதை பற்றி நான் சொல்லலை. இந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீர் வந்து சேஞ்ச் பண்ணி அந்த ரஷ் பண்ணி ஓட்டுவோம்ல, அந்த கீரே இதாகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுவோம்ல, அந்த மாதிரி ஓட்டினா தான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் வரும்போதே சவுண்டு வந்து கொஞ்சம் ஹெவியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொன்னாங்க. அதைத்தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ண வந்தேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் தட்டி வச்சுங்க. அதே மாதிரி எம்டியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நானும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு இதாக இருக்கும். அதுங்காட்டி நீங்கள் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் தட்டி வச்சுங்க. லவ் யூ ஸோ மச்.